ஹலோ கைஸ், வெல்கம் பேக். இது ராசி கேம் தமிழ் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த பஸ் சிமுலேட்டர் தான் விளையாட போகிறோம். சரி வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி கைஸ், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. வீடியோக்குள்ளே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளையாடலாம் போகிறதில்ல. இப்போ எப்படி மியூசிக் வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மியூசிக் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ரேடியோ கொடுக்காதீங்க, மியூசிக்குள்ளே போய்க்கங்க. மியூசிக்குள்ளே போய்ட்டு பார்த்தீங்கன்னா, இது உங்களுக்குன்னு ஒரு இதை சேர்த்துங்க. சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா, ஆட் டேக்குன்னு இருக்கும் பாருங்கள், ஃபைல் மேனேஜர்னு இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா, இதில் என்னென்ன ஏற்றிருக்கீங்கன்னு டவுன்லோட்ஸ் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட்ஸில் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். இங்கே வரேன், ஒரு மியூசிக் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், உள்ளே போய்ட்டு பார்த்தீங்கன்னா மியூசிக் வரும் பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். வியூவர்ஸும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே போக மாட்டீங்க. ப்ளீஸ் கேஷ் அந்த லைக்கும் கொடுத்துருங்க, இது சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. இது பார்த்தீங்கன்னா வேகமாகவும் வராது, நெட்டு ஸ்லோவாக இருக்கா, நெட்டு தான் ஸ்லோவாக இருக்குது. என்னங்க அந்த பாட்டை காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மியூசிக்குள்ளே போய்க்கிங்க. மியூசிக்குள்ளே போய்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் பாட்டு கேட்கும். எம்மா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபில பூந்துட்டாடா நெஞ்சில, உன்னாண்ட தான் நானு வந்து கெஞ்சல, ஆனா மாட்டிக்கன்னு தவிக்கிறேன் நிலவுல, தக்காளி பழமா பொழிஞ்சிட்ட என்ன மனித மீனா. பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக்கை கொடுத்துருங்க. சரி பை பை, லவ் யூ ஸோ மச். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வேணும்னாலும் கேளுங்க, நான் போடுறேன். ஓகே பை கைஸ்.